ஃபைனலி இந்த மேன் மேட்டர்ஸோடைய மினாக்ஸ்டைல கம்ப்ளீட்டாக 1 month இல்லை 2-3 months இருக்கும் யூஸ் பண்ணிட்டேன். இஃப் யூ see that இதில் கொஞ்சம் தான் இருக்கும், ஒரு 8 ஸ்ப்ரே இருக்கும், ஒரு நாளைக்கு வரும். அண்ட் தென் நான் ஒரு புதுசாக ஒரு மேன் மேட்ரஸ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது என்ன எதுன்றதெல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஹேர் க்ரோத் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐ வுட் சே ஹேர் ஃபால் கம்மியாச்சு. அண்ட் தென் ஃபஸ்ட்டு ரொம்ப விசிபிளாக தெரியும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேர் ஃபால் ஆன மாதிரி இருந்தது. தென் ஆஃப்டர் யூஸிங் திஸ் மினாக்ஸ்டைல் ஓகே, இது ஓரளவுக்கு நல்லாவே கேட்குது. இட்ஸ் நாட் அ பெய்ட் ப்ரொமோஷன் அண்ட் அஃபிலியேஷன், அதெல்லாம் எந்த கண்ட்ராவையும் கிடையாது. இட்ஸ் அ ட்ரூ எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு ஆக்சுவலாக டைம் இல்லை வீடியோ போடுறது கூட, இருந்தாலும் ஐ எம் மேக்கிங் திஸ் வீடியோ ஜஸ்ட் ஃபார் சம் வியூவர்ஸ். ஜென்யூனாக இந்த வீடியோஸை பிலீவ் பண்ணி பார்க்குறவங்களுக்காக மட்டும்தான், அதுக்காக தான் போடுறேன். ஸோ மேன் மேட்டர்ஸ் எனக்கு ஒர்க் ஆகுது, உங்களுக்கு ஒர்க் ஆகுதான்னுட்டு 2-3 வாட்டி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்போ எனக்கு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ரேஷஸ் மாதிரிலாம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் ஓவர் த டேஸ் ஒரு 4 நாளைக்கு மேலே இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. பட் இட் இஸ் குவைட் சேஃப் ஆன் மை ஸ்கின். அதுக்கு அடுத்து அந்த 1 வீக்கில் 2 நாள் இருந்தது, அதுக்கடுத்து போயிடுச்சு. ஸோ திஸ் இஸ் ஹவ் திங்ஸ் ஒர்க் ஃபார் மீ. உங்களுக்கு ஒர்க் ஆகுமான்றது நோபடி கேன் கன்ஃபார்ம், ஈவன் டாக்டர் கேன் நாட் கன்ஃபார்ம். நீங்களாக அது டெஸ்ட் அண்ட் ட்ரையல் பார்த்தா மட்டும்தான் உண்டு. ஸோ இந்த பேக்கேஜிங்கில் என்ன இருக்குது, என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன். அண்ட் தென் இதோட ரிசல்ட்ஸுமே ஆஃப்டர் சம் டேஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, So now still 5% growmax. Growmax is advanced hair serum. So இது stage 2 தான் வாங்கி யூஸ் பண்ணேன். இதுல என்ன பார்த்தோம், இதுல MRP 799 அந்த இதுல 699 இருக்கு. ஆல்மோஸ்ட் இதே பிரைஸ் தான், ஒரு 1 கம்மியா இருக்கும். பட் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் நிறைய இருக்கு. அப்படியே நான் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். How to do this. பேக்கேஜிங் ஒரு சீரம் பாட்டில் மாதிரி தான் இருக்குது, ஃபேஸில் போடுற சீரம் மாதிரி. பட் இது தலைக்கு போட வேண்டியது. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இல்லை, பட் நாட் டூ ஆயிலி ஆஸ் வெல். சும்மா போட்டதுமே போட்டதே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. நான் ஸ்டிக்கி தான். தலையில் 2 ட்ராப் போட சொல்லி அந்த பாட்டிலில் போட்டிருந்தா அதே மாதிரி போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ண சொன்னாங்க 2-3 minutes. சரி, நமக்கு மசாஜ் எல்லாம் எங்கே போகிறது, கையே தான் மசாஜ்னுட்டு நல்லா மசாஜ் பண்ணேன். பட் உங்கள் கூட சேர்ந்து இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது என்னுடைய ஸ்கேல்ப் விசிபிலிட்டி ஈஸியாக தெரியுதுன்றது. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு 1 month கழிச்சு எப்படி இருக்கணும் பார்ப்போம். வாவ், கையில் முடியே கூட 2 ட்ராப் வந்து நைட்டில் போடணும். இது போட்டுட்டு குளிக்கலாம் கூடாது. ஸோ இதை வச்சு நான் என்ன பண்ணேன்னா 2 ட்ராப் போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டேன். ஸ்மெல் இஸ் ஸோ குட். அதுதான். அதுக்கடுத்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு விட்டாச்சு. கையிலும் எதுவும் முடியல. லெட்ஸ் see ஆஃப்டர் 1 month.